ஏ ஸ்குவாட் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களோட ஜே பேசுகிறேன். ஸோ கொல்லனா வந்து உங்களை மிஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வீடியோ கிட்டத்தட்ட போடவே இல்லை. எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வீக்ஸ் 4 வீக்ஸ் ஆயிருக்கும். 1 மந்த் ஆயிருக்கும் கிட்டத்தட்ட நம்ம ப்ராப்பராக மோட்டோ விளாகிங் போட்டேன். ஸோ இன்றைக்கி கூட இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், எனக்கு அந்த மைண்ட்லேயே நான் வந்து இல்லை. ஸோ எப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து நைட் வேலை பார்த்துட்டு நான் வந்து தூங்க கூட இல்லை. இன்னும் கண்ணு பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும். நான் அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு திருப்பி அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு செட் பண்ணி பார்க்குறேன். என்ன தான் பண்ணாலும் அந்த நாய்ஸ் இது பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம என்ன தான் மோட்டோ விளாகிங் பண்ணாலும் அந்த வந்து வின்னாய்ஸ் வந்து கேட்குது. ஸோ எனக்கு அதில் ஒரு ஐடியாவே கிடைக்கல. நானும் யூடியூப்பில் ஏகப்பட்ட வீடியோ பார்த்துருக்கேன், எந்த ஒரு எனக்கு ஒரு ஐடியாவுமே கிடைக்கல. ஸோ அதான் நான் வந்து சப்ஸ்கிரைப்டே கேட்டல, நம்மளோட ஸ்குவாடுகிட்டே கேட்டல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நான் வந்து சொல்லிடுறேன் எப்படி மைக் செட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே எங்களுக்குள்ளே வயர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து திருப்பி இந்த இதுக்குள்ளே ஒரு பட்டன் இருக்கா. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், எனக்குள்ளே வயர் தெரியுதா. ஸோ இந்த இடத்துல வச்சு தான் நான் இது பண்ணியிருக்கேன். இந்த மைக்கு கூட இந்த தான் இருக்குது. ஸோ இருக்கா, இந்த மைக்கில் வந்து அந்த பஞ்ச் இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக இன்னொரு மைக் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மைக் வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதோடது இருக்குது. ஸோ இதை வச்சு தான் இனிமேல் நம்ம வந்து இது பண்ணணும். அண்டு இது பார்த்தீங்கன்னா, இது நான் வந்து ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நான் இன்ன வரைக்கும் வந்து மோட்டோ விளாகிங்கே பண்ணாமல் இருக்கேன். அண்ட் செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மைக் சொன்ன மாதிரி வின்னாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு. நானும் ஏகப்பட்ட வீடியோ ஏகப்பட்ட தடவை போட்டு பார்த்துட்டேன். ஸோ எந்த ஒரு வீடியோலுமே எனக்கு வந்து எதுவுமே ஐடியா கிடைக்கல. ஸோ நான் ஃபோன் வச்சிருக்க வாசி எனக்கு வாய்ஸ் அதிகமாக வின்னாய்ஸ் கேட்குதா, இல்லை மற்றவங்க கோப்ரோ வச்சிருக்க வாசி வின்னாய்ஸ் கேட்காம இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. ஸோ கீழே ஏதாச்சும் எனக்கு ஐடியா கொடுத்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் ஃபோனில் வச்சு வீடியோ எடுக்கிறதான் ப்ரோ இதாக வருது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து எல்லோரும் சொன்ன மாதிரி எங்களுக்குள்ளே ஒரு பாஞ்சு வச்சுருக்கோம். ஸோ நம்மளும் ஒரு பஞ்சு இப்போ புது மைக்கில் வாங்கியிருந்தோம்னா அதில் அடிஷ்னலாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அது பிரச்சனை இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கும், இந்த மவுண்ட் இருக்குல்ல, இதுக்குள்ளே இந்த இது பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த சைடு உள்ளே இது பண்ணியிருப்பேன், லாக் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த லாக் பண்ணதுக்குள்ளே வந்து நான் இந்த இதை வச்சு இது பண்ணியிருப்பேன். ஸோ இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி இதுக்குள்ளே நான் அப்படி இது பண்ணியிருப்பேன். ஸோ இதை எப்பயுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். இது எந்த ஒரு வீடியோலும் பார்க்கல. ஸோ எந்த இடத்துல மைக் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து பார்த்தேன். WMM டேப் இருக்குல்ல, ஸோ அந்த இதை வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒட்டியிருந்தேன். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு க்ரிப்பு கிடைக்கல. நான் வாய் அந்த இடத்துல கொண்டு போகல, அந்த இடம் எனக்கு க்ரிப் ஆகி ஒட்டிக்கிறது. இதுலலாம் அரிக்குது முடியலன்னா இது பண்ணுற வாசி நான் அந்த இதை ஐடியா விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டு நார்மலாக எப்பயும் போல் ஹெல்மெட் வாங்கல எந்த மாதிரி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இன்ன வரைக்கும் நான் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மைக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சு யூஸ் பண்ணி பார்த்தேன். இந்த காது இருக்கும்ல எங்களுக்குள்ளே, ஸோ இந்த கிளிப்புக்கு நடுவில் எங்களுக்குள்ளே ஒரு இது இருக்கும், இந்த இது இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ நம்ம எல் சைஸ் எம் சைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து இது பண்ணியிருப்பாங்க, பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இதுக்குள்ளே வச்சுருந்தா பார்த்தீங்கன்னா காதுக்குன்னு சொல்லிட்டு ரவுண்டாக ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நான் வந்து மைக்கை அடாப்ட் பண்ணிட்டேன். ஆனால் நான் பைக்கில் போகையில் பார்த்தீங்கன்னா வின்னாய்ஸ் ஓவரால் கண்ட்ரோல் பண்ணுது. ஆனால் நான் பேசுகிற நாய்ஸ் அந்த அளவுக்கு, நான் பேசுகிற வாய்ஸ் எந்த அளவுக்குமே கேட்கவே இல்லை. எப்படின்னா வின்னாய்ஸ் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கோ அதே மாதிரி என்னோட நாய்ஸும் அது கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட நாய்ஸும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஐடியா விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே ப்ராப்பராக இந்த இடத்துல தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். இனிமேல் வச்சு இப்படி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நாய்ஸ் கேட்குற வாசி கொஞ்சம் இது பண்ணு. நான் இப்போ மற்றவங்க வீடியோ பார்க்கணும்டா, ஏன் நம்ம டிடிஎஃப் அண்ணாவே எடுத்துக்கிறோம். ஸோ அவரோட வீடியோலாம் பார்க்கல பார்த்திங்கன்னா எந்த ஒரு நாய்ஸுமே கேட்காது. ஸோ நான் நிறைய பிகினர் வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொல்லுவாங்க, நீங்கள் பஞ்சு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து சுற்றிக்கங்க, டேப் போட்டு ஒட்டிக்கங்க, உள்ளே ஆட் பண்ணிடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் ரொம்ப வீக்கமாக இருந்துச்சுன்னா என்னோடய இது இந்த இடம் பார்த்திங்கன்னா இது பண்ணும். ஸோ ஆரம்பிச்சிட்டாங்க, பக்கத்தில் பில்டிங் வேலை நடக்குது. ஸோ அது வச்சு கொஞ்சம் நாய்ஸ் ஓவராக இருக்கும். நம்மளுக்கு எந்த சைடு போனாலும் நாய்ஸ் பொல்யூஷன் பார்த்திங்கன்னா விட மாட்டேங்குது, நம்மளை துரத்திக்கிட்டு தான் வருது. ஸோ அந்த இதுக்கு நம்ம விட்டுடலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் பஞ்சை ஆட் பண்ணிடுறேன், இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆட் பண்ணிடுறேன். அப்படி இருந்து நான் கோப்ரோ யூஸ் பண்ணாதனால தான் எனக்கு வந்து வின்னாய்ஸ் கேட்குதா, இல்லை நான் மொபைல் யூஸ் பண்ணுறதுனால தான் வின்னாய்ஸ் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நான் கோப்ரோ யூஸ் பண்ணாதனாலையா இல்லை மொபைல் யூஸ் பண்ணுறனாலையான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்புறம் நான் சொன்ன மாதிரி இதுதான் இந்த ரீசன் உடஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்த்தர், அதாவது நம்மளோட மாப்பில் பார்த்திங்கன்னா அமௌண்ட் ரெடி பண்ணிட்டேன். இப்போதைக்கு என்கிட்ட ஒரு 5K இருக்குது. ஸோ பேங்கில் போய் எடுத்துகிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன்ல. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் சார்ட் வீடியோ சொல்லியிருந்தேன், இது ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி தான் ஃபைனல் டேட்டு. எப்போயுமே நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணதுக்கு 2 நாளைக்கு ஃபைனல் டேட்டு கொடுக்குறதுக்கு முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து ப்ராடக்டை வந்து கொடுத்துருவாங்க நம்ம கையில். ஸோ இன்றைக்கி ஃபைனல் டேட் ஆன வரைக்கும் எனக்கு வந்து கொடுக்கவே கிடையாது. ஓவராக தொந்தரவு பண்ணுறாங்க.
ஸோ ஓகே, ஃபைனல் டேட் ஆன வரைக்கும் இன்ன வரைக்கும் எனக்கு கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் இன்றைக்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு அந்த 5K எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து மாட்டுத்தாவணியில் இருக்க பஜாஜ் ஷோரூமில் போயிட்டு நம்மளோட வண்டியை ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வந்து செலவு பண்ண முடியாது நம்மளால். அவங்க வந்து 15,000 சொன்னாங்க. நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம கையில் வந்து வெறும் 5,000 தான் இருக்குது. ஸோ முன்னாடி இருக்க டூமு பின்னாடி இருக்க அந்த இது மட்டும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ மற்ற எதுவுமே சேஞ்ச் பண்ண போகிறது கிடையாது. ஸோ நாளைக்கு இந்த மவுண்ட்டு இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ வந்த பின்னாடி நம்ம வந்து அந்த சர்வீஸ் பண்ண போகிற இடத்துல வந்து நம்ம வந்து இது பண்ணலாம். என்னோடய பைக்கு பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணாமலே கொல்லனா கிடக்கு, செயின் அடிக்குது, அப்புறம் ஒவ்வொரு சவுண்டு கேட்குது, இன்ஜின்லேருந்து ஆயில் லீக் ஆகிக்கிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனை. ஸோ நான் அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாளைக்கு வந்து பைக் ஷோரூமில் கொண்டு போய் கொடுக்கேன். இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு சர்வீஸ், வாட்டர் சர்வீஸ் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு நான் வண்டி வந்து எடுத்துப்பாருன். ஸோ நான் என்ன நினச்சிருந்தேன்னா மொத்த அமௌண்ட்டுமே ரெடி பண்ணிட்டு நம்மளோட ஆர்த்தர் நம்மளோட மாப்பிள்ளையே புதுசாக கொண்டு வந்துடும் அப்படின்னு தான் நான் பிளான் போட்டிருந்தேன். பட்ஜெட் ப்ராப்ளம், அது வச்சு என்னால் எந்த ஒரு பிளானுமே பண்ண முடியல. இப்போதைக்கு என்னால் ரெடி பண்ண முடிஞ்சது வெறும் 5 ரூபா தான். ஸோ நாளைக்கு போயிட்டு நம்ம வந்து நம்ம ஆர்த்தரை ஓரளவுக்கு மட்டும் ரெடி பண்ணிட்டு கொண்டு வருவோம். ஸோ எப்படி 1 வீக் ஆயிரும். ஸோ அதுமாரி என்னோடய ஒர்க்குக்கு என்னோடய தம்பி ஸ்கூட்டி தான் நான் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளானில் இருக்கேன். ஸோ ஓகே ஸ்குவாட், பார்ப்போம். வண்டி ரெடியாகிறப்ப நம்ம வந்து மோட்டோ லைன் கண்டினியூவாக போகலாம். மொத்தம் ஒரு 3 பிளேஸை செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று கோயம்புத்தூரில் இருக்க சிவன் சிலை, அப்படியே நம்ம வந்து டிடிஎஃப் அண்ணா வீட்டுக்கும் போக போகிறோம். ஸோ அது கூட விட்டுருங்க, டிடிஎஃப் அண்ணா வீட்டுக்கு போயிட்டு கோயம்புத்தூர் அந்த சிவன் சிலைக்கு போவோம். அண்டு மூணாறு, அப்படியே ஊட்டி, இந்த மாதிரி பிளானில் இருக்கேன். ஸோ ஒரு 2 இயர்ஸ் கழித்து லடாக் போகலாம்னு இருக்கேன். ஸோ டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இல்லை எந்த மந்த்துன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் அது 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து லடாக் பிளானை பற்றி பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்மளோட ப்ராப்பரான வண்டி, ப்ராப்பரான கேமரா, ஹெல்மெட், ஸோ ஆளுமே நம்ம வந்து எல்லாமே வாங்கிடலாம். ஸோ ஓகே ஸ்குவாட், நாளைக்கு நம்ம வந்து வண்டியை சர்வீஸ்க்கு விட போகையில் நம்ம வந்து மோட்டோ வேலையும் கண்டிப்பாக போகலாம். பாய் ஸ்குவாட், லவ் யூ ஆல்.